இது எப்படி முளைச்சிது? உங்களுக்கு ஆண்டு ஆயிரக்கணக்கான விதை போட்டிருக்கேன். மழை வாங்கி தண்ணி ஒழிச்சாலும் முளைச்சிது. தமிழ்நாட்டை இன்னைக்கு யார் ஆட்சி பண்ணுறான்னு தெரியுமா? முருகன் தானே ஆட்சி பண்ணுறான். ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் EVM. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, சோனாலிகாவில் 740 எடுத்து வந்திருக்கோம். இது HP கேட்டகரின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 50 HP வண்டிங்க. வண்டி மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2001 மாடலுங்க. வண்டி இப்போ இருக்கிற கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜின் நல்லா சுத்தமாக தெளிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் கஸ்டமர் சொல்லியிருக்கிறாங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 70% மேலே தாங்க இருக்குது. இன்ஜின் ஓனர் கண்டிஷன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 ஓனருங்க. அதாவது வண்டிக்கு 2வது ஓனரு, மொத்தம் 2 ஓனர் இருக்காங்க வண்டிக்கு. இப்போ 2வது ஓனர்கிட்ட வண்டி இருக்குது. இப்போ வண்டி பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுத்தமாக தெளிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் கஸ்டமர் சொல்லியிருக்கிறாங்க. வண்டி ரேட்டு சொல்லலைங்க கஸ்டமர். வண்டி உங்களுக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னாக்கா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் கால் பண்ணிங்க, பேசிக்கலாம். ரேட்டு வந்துட்டு என்னங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிவிடுவாங்க. ரேட்டு ரொம்ப அதிகமாகலாம் சொல்லலைங்க. ரேட்டு வந்துட்டு திட்டமான ரேட்டு தான் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி ரேட்டு அனுசரித்து வர்றப்ப கொடுத்துறதா தான் சொல்லியிருக்கிறாங்க. வண்டியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கம்பெனி பம்பர் இருக்குது. டாப்பு வந்து குரங்கு டாப்புன்னு சொல்லுவாங்க, அதான் அடிச்சிருக்காங்க. மேனியெல்லாம் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை பெயிண்ட் கொஞ்சம் அடிச்சிருக்காங்க. டயரு 4மே நல்லா இருக்குங்க. TN 38ங்க வண்டி நம்பரு. வண்டி நம்பர் உங்களுக்கு விஷுவல் தெரியும், TN 38. ஐடியா இருந்துச்சுன்னா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கால் பண்ணி பேசுங்க. உங்களோட வண்டியும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா சேனலோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கு உங்கள் வண்டி டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா நான் வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸெல்லாம் எதுவும் கிடையாதுங்க, ஃப்ரீ தான். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வண்டி யாராருக்கெல்லாம் தேவையோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.